ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இனியவள் இல்லத்தில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சளித்தொலையால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? அப்போது இந்த கஷாயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே நாளில் சளியெல்லாம் கரைஞ்சி வெளியேறிடும். வாங்க கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் அப்டேட் பண்ண நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனே பார்க்கலாம். இந்த கஷாயத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, 2 சின்ன வெத்தலை, துளசி கொஞ்சம், 1 டேபிள் ஸ்பூன் பனங்கற்கண்டு, 1 டீஸ்பூன் மிளகு. இப்போது மிளகு, கொத்தமல்லி, இஞ்சி 3த்தையும் நம்ம தனித்தனியாக இடிகளில் தட்டி எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி லைட்டாக சூடானதுக்கு அப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்க மிளகு, கொத்தமல்லி, இஞ்சி 3த்தையும் போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க வெத்தலை, துளசியெல்லாம் நல்லா பிச்சு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. அதனோட கலரும் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க பனங்கற்கண்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பனங்கற்கண்டு பார்த்திங்கன்னா சளிக்கு ரொம்பவே நல்லது. சளியை இழக்கக்கூடிய தன்மை அதுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த கஷாயத்துக்கு ஒரு ஸ்வீட்னஸ் கொடுக்கறதுனால நம்ம ஈஸியாக குடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருந்தோம். இப்போ அது 1 கிளாஸ் அளவுக்கு ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஒரு வடிகட்டி வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே எஃபெக்டிவாக இருந்தது. 2 டேஸ்க்கு முன்னாடி எனக்கு கோல்டு இருந்த டைமில் என்னோடய அம்மா இந்த மாதிரி கஷாயம் பண்ணி குடிக்க சொன்னாங்க. ஸோ நாங்கள் மார்னிங்கும் ஈவினிங்கும் டீக்கு பதிலாக இந்த கஷாயம் தான் குடித்தேன். ஒரே நாளில் சளி வெளியேறதை நான் ஃபீல் பண்ணேங்க. ஸோ அதனால தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். குழந்தைங்களுக்கும் தாராளமாக இந்த கஷாயம் கொடுக்கலாம். மோஷன் வழியாக அவங்களுக்கு சளி நல்லா வெளியேறும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய், டேக் கேர்.